Hi viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரயில்வே சீரிஸ் சம்பந்தமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லயும் சரி, அதே போல ட்ரெயின்லயும் சரி, சார்ஜிங் பாயிண்ட் வொர்க் ஆகல அப்படினா எப்படி நம்ம கம்ப்ளைன்ட் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணி பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். இது மாதிரி ஒரு ட்ரெயினில் நான் வந்து ட்ராவல் பண்ணேன். அந்த ட்ரெயினில் வந்து சார்ஜிங் பாயிண்ட் வந்து இந்த டைமில் ஒர்க் ஆகலை. திருப்பி அதே ட்ரெயினில் அதே பெட்டியில் அடுத்த டைம் நான் ட்ராவல் பண்ணும்போது இதே பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணேன். ட்ரெயினில் வந்து என்னால் சுத்தமாக மொபைலை யூஸ் பண்ண முடியல. மொபைல் சுத்தமாக ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணலாம், எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறவங்களும் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, சார்ஜிங் பாயிண்ட் ஒர்க் ஆகிறதுக்குலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களும் இருப்பீங்க. பட் இது என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் மொபைல் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. அதை பற்றி நான் ரொம்ப பேசவும் தேவையில்லை. ஸோ இந்த மொபைலுக்கு நம்ம சார்ஜிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு பயணிகளுடைய ஒரு வசதியை குறிக்கிது. ஸோ அந்த ரயிலில் வந்து அந்த பவர் போர்ட் அதுக்காக தான் வச்சுருக்காங்க. அந்த போர்ட் வேலை செய்யலை அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டாக வந்து இல்லை ஒரு சஜஷனாகவும் நம்ம வந்து கொடுக்குறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. இதெல்லாம் சில விஷயங்கள் காமெடியாக நடக்கும். எல்லாமே பக்காவாக பண்ணிடுவாங்க ட்ராவல் பண்ணும்போது. அது ட்ரெயினில் ஏறுற வரைக்கும் சரி, இல்லை ரயில்வே ஸ்டேஷன் வரத்துக்குள்ளேயே முக்கால்வாசி சார்ஜிங் பாயிண்ட்டை முடிச்சிருவாங்க. அந்த ஸ்டேஷனில் போய் பார்த்தா அந்த ஒரு போர்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 சார்ஜரை குத்தி வச்சு அதுக்கு வெயிட்டிங்கில் வேறு இருப்பாங்க. சரி, ட்ரெயினில் தான் அப்படி ஸ்டேஷனில் தான் அப்படின்னு பார்த்தா ட்ரெயினுக்கு வந்தால் ட்ரெயினில் ஒரு போர்ட் இருக்கும். அந்த ஒரு போர்ட்டுக்கு ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்கும். அந்த போர்ட் வேலை செஞ்சதுன்னா பிரச்சனை இல்லை. அந்த போர்ட் வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு மேலே அந்த பயணிகளோட ஃபீலிங்கே வேறு. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ பிளானிங்கோடு வருவாங்க, பாட்டு கேட்கணும், படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சம் அப்படிங்கிறதுனால இது எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா, நம்ம ரயில் மதார் சிஸ்டம் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சிஸ்டத்தில் போயிட்டு நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறத விட ஈஸியாக இருக்கிற மொபைல்லையே நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட முடியும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் தனி வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ மொத்தம் 2 விஷயம். இந்த கம்ப்ளைண்ட், இந்த சார்ஜிங் பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்னபடி ட்ரெயின் அண்ட் ஸ்டேஷன் ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம இந்த ஒரே ஆப்லேயே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட் நம்ம மெயினாக இருக்கிற ஸ்டேஷன் எடுத்துக்கலாம். ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்கணும், அந்த சார்ஜிங் பாயிண்ட் வேலை செய்யறது கொடுக்கணும் அப்படின்னா இதில் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே கொடுங்க. அடுத்த சப் கம்ப்ளைண்ட்டில் போயிட்டு கீழே வந்தீங்கன்னா 3ஆவதாக சார்ஜிங் பாயிண்ட்டுன்னு இருக்கும். கொடுத்துட்டு என்னைக்கு அந்த டேட் அண்ட் டைம் கொடுத்துக்கோங்க. கம்ப்ளைண்ட் டிஸ்கிரிப்ஷன். ஸோ இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள். உதாரணமாக நான் சொல்லணும் அப்படின்னா, பிளாட்ஃபார்ம் in this XXX station charging point is not working. I facing trouble. Kindly take necessary ஆக்ஷன் அப்படின்னு நான் வந்து என்னுடைய சொந்த வார்த்தையில் போட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். ஸ்டேஷன் நேம், இதில் நீங்கள் எந்த ஸ்டேஷனில் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்களோ அந்த ஸ்டேஷனோட கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பிளாட்ஃபார்ம், எந்த பிளாட்ஃபார்ம், உதாரணமாக 1 இல்லை 2. இப்போ இதில் என்ன முக்கியமாக வந்து 1வது பிளாட்ஃபார்மில் தான் சார்ஜிங் எப்பயுமே சார்ஜிங் பாயிண்ட்டே இருக்கும். அது நீங்கள் உங்களோட இது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் உதாரணமாக 1ன்னு கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல ஃபைல் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபோட்டோ மாதிரி நம்ம அப்லோட் பண்ணணும். எப்படின்னா நம்ம ஒரு சார்ஜிங் போடும்போது அந்த சார்ஜர் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்க மாதிரியும், மொபைலில் வந்துட்டு சார்ஜ் வந்து அந்த ப்ளக்கை நீங்கள் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கணும், அதில் சார்ஜ் ஏறலை அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட, உங்கள் கூட வரவங்கக்கிட்ட கேமரா வாங்கி நீங்கள் எடுத்து
JPEG ஃபார்மேட் JPG ஆர் JPEG அண்ட் PNG இதில் மூணில் ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுத்து சப்மிட் கொடுங்க. இது ஸ்டேஷனில் கொடுக்குற கம்ப்ளைண்ட். சரி, இது ஸ்டேஷனில் ஓகே. ட்ரெயினில் எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ட்ரெயின் கம்ப்ளைண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் அதே தான். இதில் வந்து நீங்கள் இந்த சேம் எலக்ட்ரிக்கல்குள்ளே போயிட்டு சப் கம்ப்ளைண்ட்டாக வந்து இந்த சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்து இன்சிடென்ட் டேட்டு டைம் இதெல்லாமே நீங்கள் கொடுப்பீங்க இல்லைங்களா, அதை கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் டிஸ்கிரிப்ஷன் நான் அப்போ சொன்னால் அதே தான். சேம் இன் XXX கோச் சீட் நம்பர் இதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம பிஎன்ஆர் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னாலே அந்த பிஎன்ஆர் நம்பர் அந்த சீட்டுக்கு மாதிரி தான் வரும். பட் இருந்தாலும் நம்ம சொல்கிறது சொல்லிடலாம். சீட் நம்பர், இன் கோச், சார்ஜிங் பாயிண்ட் இஸ் நாட் ஒர்க்கிங். ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு ஜர்னி டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ரிசர்வ்டு பேசஞ்சர் அப்படின்னா பிஎன்ஆர் கொடுங்க. இல்லை நீங்கள் அன்ரிசர்வ்டு பேசஞ்சர் யூடிஎஸ் டிக்கெட் எடுக்கிற பேசஞ்சர் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் சார்ஜிங் பாயிண்ட் வேலை செய்யணுனாலும் சரி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு ட்ரெயின் நம்பர், என்ன ட்ரெயின், நீங்கள் எந்த ட்ரெயினில் போவீங்களோ அந்த ட்ரெயின், உதாரணமாக சேரன் இது மாதிரி, இல்லை கோவை இது மாதிரி கொடுத்துட்டு சேம் அப்பப்பா சொன்னால் அதே தான். நீங்கள் சார்ஜரை வச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ மாதிரி ஏதாவது எடுத்து வேலை செய்யலைன்னு காட்டுற மாதிரி நீங்கள் எடுத்து சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ட்ராக் பண்ணுறதுக்கு இந்த மூணாவதாக இருக்கக்கூடிய ட்ராக் கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதில் நீங்கள் இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். ஸோ இதுதான் வியூவர்ஸ். ஸோ இதில் என்னென்னா நிறைய பேர் கேட்கலாம், என்னுடைய ட்ராவல் முடிஞ்சு போயிடும், ஆனால் அந்த ட்ராவல் முடிகிறதுக்குள்ளே அந்த சார்ஜிங் பாயிண்ட் எப்படியும் வேலை செய்ய போகிறதில்ல, நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் ஆல்ரெடி ஒரு பேசஞ்சர் சொன்ன அதே தான். அதே பெட்டியில் நீங்கள் திருப்பி ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரலாம். இல்லை நீங்கள் அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த ரயில் மதாத் ஆப்பில் சேர்ந்து ஒரே டைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க அப்படின்னா ரயில்வே கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து அதை பெட்டியை கிளியர் பண்ணுறாங்கும்போது உங்களை மாதிரி இன்னொரு சக பயணி ஏதோ ஒரு நாள் அவங்க அந்த வசதியை பயன்படுத்திக்க முடியும், உபயோகிக்க முடியும். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் வந்து எடுத்து கம்ப்ளைண்ட்டாக இல்லை சஜஷனாக சொல்லும்போது அது ஏதோ ஒரு வகையில் திருப்பி உங்களுக்கே வந்து பயன்படும். இந்த ட்ரெயின் இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு ட்ரெயினில் உங்களுக்குன்னு பயன்படும். ஆக இதை உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.